இந்த செஷனுக்கு வந்திருக்கின்ற கிருஷ்ண பக்தர்களையும் அனைவரையும் பணிவோடு வணங்கி இந்த செஷனை ஆரம்பிக்கின்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी पाश्यता देशतारिणे. जय श्री चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. हरे कृष्णा डिवोटीज. என்னுடைய வாய்ஸ் ஆடிபிளா இருக்குதுங்களா? கிளியரா இருக்குதுங்களா? ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 5 கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல் அப்படிங்கிற இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி கர்மயோகத்தை பத்தி பேசி இருக்கிறாரு, 3வது சாப்டர்ல பேசி இருக்கிறாரு. இப்ப மறுபடியும் கிருஷ்ண உணர்வில் கர்மயோகம் எப்படி செய்யறது அப்படின்னு நமக்கு ரொம்ப அழகா மார்க்கெட்டிங்ல எப்படி ரொம்ப நல்லா மார்க்கெட்டிங் பண்றது எப்படிங்கிறது பகவான் கிட்ட இருந்துதான் தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். கர்மயோகம் பண்ணுங்க அப்படின்னு 3வது சாப்டர்ல சொன்னாரு, 4வது சாப்டர்ல விட்டுட்டாரு. மறுபடியும் 5வது சாப்டர்ல மறுபடியும் கர்மயோகம் பண்ணுங்க, ஆனா கிருஷ்ண உணர்வில் செயல்படுங்கள் அப்படின்னு இந்த சாப்டர்ல சொல்றாரு. பகவான் என்ன சொல்றாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து விட்டு நம்ம இந்த செஷனுக்கு போகலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். அர்ஜுனனின் குழப்பம். ஃபர்ஸ்ட் கேள்விகளா கேட்டுட்டே வந்துட்டு இருந்தாரு, பகவானும் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இப்ப மறுபடியும் அவருக்கு சந்தேகம் வந்திருக்கிறது. என்ன கேட்க போறாரு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் இங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இந்த சாப்டர்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் செகண்ட் சாப்டர்ல சந்நியாச யோகத்தை பத்தி சொன்னாரு. அதாவது ஆத்ம ஞானத்தை பத்தி போதிச்சாரு. நான் இந்த உடல் அல்ல, ஆத்மா அப்படிங்கறத பத்தி ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னாரு. ஆத்மாவினுடைய கேரக்டர்ஸ், குவாலிட்டிஸ் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னாரு. அதே மாதிரி 3வது சாப்டர்ல கர்மயோகத்தை பத்தி சொன்னாரு. 4வதுல எப்படி பந்தப்படாமல் இருப்பது அப்படிங்கறத பத்தி எல்லாம் சொன்னாரு. இப்ப 5வது சாப்டர்ல மறுபடியும் கர்மயோகத்தை பத்தியே பேசுகிறாரு. ஏன் 2வது தடவை பேசுறாருன்னா கிருஷ்ண உணர்வில் எப்படி கர்மயோகம் செய்யறது அப்படிங்கிறது தான்.
கர்மம்னா செயல்கள், யோகம்னா லிங்க் பிட்வீன் சோல் அண்ட் சூப்பர் சோல், நமக்கும் பகவானுக்கும் இடையிலாக ஒரு தொடர்பை ஏற்படுத்துவது, ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்துவதுதான் யோகம். சோ அதை வந்து எப்படி கிருஷ்ண உணர்வோடு செய்வது அப்படின்னு இங்க சொல்ல போறார் பகவான். அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யச்ரேய ஏதயோர் ஏகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்சிதம். அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. மறுபடியும் வந்து அவருக்கு சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து செயல்களை எல்லாம் துறந்து விடு அப்படின்ட்டு சொன்னாரு பகவான். செயல்களை துறக்க சொல்லல. துறக்கிறது அப்படின்னா செயல்களின் பலன்களை தான் துறக்க சொன்னாரு. ஆனா நம்ம எப்படி வந்து தப்பா புரிஞ்சுக்குவோமோ அதே மாதிரிதான் அர்ஜுனரும் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன கேட்கிறாருன்னா, செயலை துறக்க சொன்னீங்க, பக்தியுடன் செயல்படுன்னு சொல்றீங்க. செயல்படு, செயல்படாத இப்படி சொல்றீங்களே, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்குதே. இதில் ரெண்டில் வந்து எதை நான் செய்ய வேண்டும், எது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை தருவது, சிறந்தது எது, விச் இஸ் த பெஸ்ட் ஒன் அப்படிங்கிறாரு அப்படின்னு கேட்கிறாரு. சோ இதை வந்து எனக்கு தெளிவாக எடுத்துரைப்பீராக அப்படின்னு பகவான் கிட்ட இங்க கேட்கிறாரு. சோ இங்க நம்ம பலன் நோக்கு செயல்களில் செயல்படும் போது நம்முடைய இதயம் வந்து தூய்மை அடையாது. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நீங்க உங்களோட சிஸ்டத்தையோ மொபைலை வந்து மியூட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஈஸியா இருக்கும். சோ நம்ம பலன் நோக்கு செயல்களில் பலனை எதிர்பார்த்து செய்யறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி 1 மினிட். பலனை எதிர்பார்த்து செய்கின்ற செயல்கள் வந்து நம்மை வந்து இந்த உலகத்தோடு பந்தப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்போ பந்தப்படுத்தி கொண்டே இருக்கும் போது நம்ம மறுபடியும் பிறப்பு எடுத்துக்கிட்டே இருப்போம். சோ அதனாலதான் நமக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து எப்பவோ சேர்த்து வச்சிருந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்காகவே இந்த உடல் எடுத்திருக்கிறோம். அப்ப மறுபடியும் நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்போம். மறுபடியும் பிறப்பு எடுத்துக்கிட்டே இருப்போம். சோ இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வந்து நம்ம மாட்டிக்கொண்டே இருப்போம். அப்ப வந்து நம்ம பகவானை அடைய முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம் இதயம் தூய்மை அடையணும் அப்படின்னா நம்ம பலநோக்கு செயல்களை வந்து செய்வதை தவிர்க்க வேண்டும். எப்படி, இந்த உலகத்துல பிறந்துட்டோம், நம்மளுக்கு எதுவுமே வேண்டாமா, நம்ம எல்லாம் என்ன சன்னியாசியா, நம்ம எல்லாம் இல்லறவாசிகள் தானே, நம்ம வாழ்றதுக்கு பணமும் எல்லாமே தேவையாதானே இருக்குது அப்படின்னா, ஆமா தேவையாதான் இருக்குது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பலநோக்கு செயல்களில் வந்து பகவான் கிட்ட வந்து வேண்டும் போது எப்படி செய்ய வேண்டுறோம் அப்படின்னா, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணக்கூடாது. அவர் என்ன வந்து ஆர்டர் எடுத்துட்டு போய் எல்லாமே சப்ளை பண்ற சப்ளையரா, அந்த மாதிரி நம்ம நினைச்சுக்க கூடாது. நம்ம வந்து எனக்கு எது நல்லதோ பகவானே, எனக்கு எது நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை எனக்கு கொடுங்க. எனக்கு வந்து நீங்க அத வந்து செஞ்சு கொடுத்தா நான் நிம்மதியா வந்து பக்தி செய்ய முடியும். என்னுடைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படாமல் இருந்தால் வந்து எனக்கு பக்தி செய்யறது வந்து கொஞ்சம் சிரமமா இருக்குது அப்படின்னு தான் நம்ம கேட்கலாமே ஒழிய, எனக்கு இதை கொடுங்க, எனக்கு அதை கொடுங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எனக்கு எது நன்மை அதை வந்து எனக்கு கொடுங்க பகவானே. எப்பவுமே உங்களை நினைச்சுக்கிட்டே நான் வந்து அந்த காரியங்களை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு தான் நம்ம வந்து பகவான் கிட்ட வேண்ட வேண்டும். அர்ஜுனனின் தவறான புரிதல். அர்ஜுனன் மட்டும் தவறா புரிஞ்சுக்கல, நம்மளும் தான் நிறைய விஷயங்களை தவறாக புரிந்து கொள்கிறோம் இல்லைங்களா. சோ வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. சோ வறண்ட மன ஊகங்கள் அப்படின்னா என்ன, நம்ம வந்து மனசுல நிறைய கற்பனைகளை வளர்த்துக்கிறோம் இல்லைங்களா. இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும் அப்படின்னு தான் வறண்ட மன ஊகங்கள். சோ இதை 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 அப்படியெல்லாம் கற்பனை பண்ணுவதை விட எது சிறந்தது அப்படின்னு பார்த்தா பக்தி செய்வது, பக்தி தொண்டில் ஈடுபடுவது. டிவோஷனல் சர்வீஸ் இஸ் த பெஸ்ட் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அடுத்தது வந்து ஆத்ம அறிவை பத்தி 2வது அத்தியாயத்துல கிருஷ்ணருக்கு பகவான் வந்து எடுத்துரைத்தார்.
கிருஷ்ணா, நீ கொல்லப் போவது வந்து உடல்களை மட்டும்தான், ஆத்மாக்களை அல்ல. ஆத்மாக்களை யாருமே கொல்ல முடியாது. சோ ஆத்மாக்கு வந்து இறப்புங்கிறதே கிடையாது. அது நித்தியமானது. சோ நீ இவங்களை எல்லாம் கொன்னுருவேனே, பாவம் வந்து எனக்கு சேருமே அப்படிங்கிற கவலை உனக்கு வேண்டாம். எல்லாத்தையுமே பகவான் என் பேரை சொல்லி நீ போர் செய்யி. அப்ப வந்து நீ அந்த விளைவுகள் எல்லாம் வந்து அந்த ரியாக்ஷன்ஸ் வந்து உன்னை வந்து சேராது அப்படின்னு எடுத்துரைத்தார். சோ அடுத்தது வந்து பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டது. சோ யார் யாருக்கு என்னென்ன கடமைகள், அவர் வந்து வர்ணாசிரம தர்மத்தை உருவாக்கினார். அப்புறம் நாலா பிரிச்சாரு. அந்த 4 பேத்துல யார் யாருக்கு, பிராமணருக்கு இந்த கடமைகள், அப்புறம் சத்திரியருக்கு இந்த கடமைகள், வைசியர்களுக்கு இந்த கடமைகள், அப்புறம் வந்து சூத்திரர்களுக்கு இந்த கடமைகள் அப்படின்னு என்னென்ன கடமைகளை அப்படின்னு பிரிச்சாரு. அப்போ அந்த மாதிரி யார் யாருக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கிறதோ அதை மட்டும்தான் செய்ய வேணும். ஒருத்தர் வந்து இன்னொருத்தரோட கடமையை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லாரு. பல செயல்பாடுகள் காரணமாக ஆத்மாவின் சிக்கல். சோ அடுத்தது வந்து நம்மளுடைய குறிக்கோள் என்னவாக இருக்கணும்? இந்த மனித பிறப்பு எடுத்ததனுடைய நோக்கமே பகவானை சென்று அடைவதுதான். அனிமல்ஸோ பிளான்ஸோ வந்து பக்தி செய்ய முடியாது, பகவானை சென்று அடைய முடியாது. அப்ப நம்மளுக்கு இந்த மனித பிறப்பை எதுக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, தன் நிலையை உணர்ந்து நமக்கும் பகவானுக்கும் என்ன ரிலேஷன், ஏன் நம்ம பகவானை விட்டு வந்து பிரிந்திருக்கிறோம், எப்ப நம்ம பகவான் கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற அந்த உண்மையை உணர்ந்து கொண்டு பகவானிடம் சென்று சேர்வதற்கான அந்த என்னென்ன செயல்கள் இருக்கிறதோ, சாஸ்திரம் சொல்கிறதோ அந்த செயல்களில் வந்து ஈடுபட வேண்டும். பக்தி சேவையால் பௌதீக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. சோ பக்தி செய்ய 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 நம்ம வந்து இந்த இயற்கையில இருக்கிற பந்தத்திலிருந்து மெதுவாக நாம் வந்து விலகிச் சென்று நம்ம வந்து பகவானுக்கே நம்முடைய மனதை முழுசையும் வந்து அர்ப்பணித்து விடுவோம். 3வது அத்தியாயத்துல ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்கினார். ஒருத்தர் வந்து ஞானத்தின் தளத்தில் இருந்தால் அவங்க வந்து ஞானத்தின் தளத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது சந்நியாசம். அது வந்து அவ்வளவு சீக்கிரம் கிடையாது இல்லைங்களா? ஞானத்தின் தளத்தில் இருப்பவங்களுக்கு வந்து என்னென்ன கேரக்டர்ஸ் இருக்கும்னு நம்ம பார்த்தோம். சிதாதிர் முனி அவருடைய கேரக்டர்ஸ் எப்படி அப்படின்னு பார்த்தோம். அவருக்கு வந்து எந்த ஆசையுமே இருக்காது. புலன்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாரு. புலன்களை வந்து தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருப்பாரு. அப்புறம் வந்து அவருக்கு வந்து பொறாமை, பயம், பற்றுதல் இந்த எந்த குணங்களும் கிடையாது. அவருக்கு டுவாலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. இருமையான குணங்கள் எதுவும் கிடையாது. அதாவது இன்பம், துன்பம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவருக்கு எல்லாமே ஒண்ணுதான். நாயை பார்த்தாலும் ஒண்ணுதான், மனுஷனை பார்த்தாலும் ஒண்ணுதான். ஏன்னா 2 மனசுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறதா அவர் பாக்குறாரு. நாயாவோ மனுஷனாவோ அவர் பாக்குறது கிடையாது. எல்லாத்தையுமே வந்து ஈக்குவலா பாக்குறாரு அப்படிங்கிறத பார்த்தோம். மானமும் அவமானமும் ஒன்றுதான். சோ அந்த மாதிரி ஞானத்தின் தளத்தில் இருக்கிற நபருக்கு வந்து எந்த கடமையும் செய்ய வேண்டியது இல்லை. அவங்க வந்து எல்லாமே செஞ்சதுக்கு சமம். அப்படி எந்த கடமைனா என்ன? அப்போ நான் வந்து அவர் வந்து எதுவுமே செய்ய வேண்டாமா அப்படின்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. அப்படி சொல்லல அவரு. அவங்களுக்கு வந்து ஞானத்தின் தளத்தில் இருப்பதனால் வந்து அவங்க வந்து கடமையை செய்தவர்களுக்கு சமம் அப்படின்னு இங்க சொல்றாரு. அத்தியாயம் 4 என்ன சொல்லுதுன்னா, தியாகங்கள். தியாகங்கள் இல்லாம வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியாது. சோ அந்த ஞானத்தின் தளத்தில் வந்து எப்படி தியாகங்கள் எல்லாம் செய்யப்பட்டன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது கடைசி அந்த வெர்சஸ்ல பகவான் என்ன சொல்றாருன்னா, எழுந்து போராடச் சொன்னார். சோ அர்ஜுனனே, உன்னுடைய குழப்பத்தை எல்லாம் கைவிடு, நீ வந்து எழுந்து போரிட தயாராகு அப்படின்னு சொன்னார். இப்போ இது இத்தனையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த 5வது சாப்டர்ல என்ன சொல்றார் அப்படின்னு கேக்குறாரு. பார்க்கலாம். 5வது சாப்டர் ஆரம்பிக்கும் போதே ஒரு கொஸ்டினை கேட்டுட்டாரு அர்ஜுனர். அதுக்கு பகவான் இப்போ பதில் சொல்றாரு. ஸ்ரீ பகவானு வாச்ச சந்நியாச கர்ம யோகேஷ நிஸ்ரேஷ கராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசா கர்மயோகோ விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். அர்ஜுனனுடைய கொஸ்டினுக்கு அவர் பதில் சொல்றாரு. செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்றாரு. சோ செயலை துரத்தல் அப்படின்னா செயல்களின் பலன்களை துரத்தல், இந்த ஃப்ரூட்ஸ் துறக்க சொல்றாரு, ரிசல்ட்ஸ். அத வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்க சொல்றாரு. அடுத்தது பக்தியுடன் செயல்படுதல், டிவோஷனல் சர்வீஸ். இது ரெண்டுமே வந்து முக்திக்கு போகிற பாதைகள் தான். ஆனால் இந்த 2லயும் செயலை துறப்பதை விட நீ பக்தி தொண்டு செய்யற பத்தியா,
அதுதான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. விச் இஸ் த பெஸ்ட். எது எனக்கு மிகவும் நன்மை தருவது அதை சொல்லுங்க அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால, நீ பக்தியுடன் செயல்படு அப்படிங்கிறாரு. சோ பக்தியுடன் செயல்படுவது மட்டுமே நம்மை பகவானிடம் சீக்கிரம் கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ பலநோக்கு செயல்களில் செயல்படுவதை விட பக்தியுடன் செயல்படுவது சிறந்தது. சோ இந்த 17 உலகமே பகவானுடைய சொத்து. ஏன் பலநோக்கு செயல்களில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த அண்ட சராசரங்கள் அனைத்துமே பகவானால் படைக்கப்பட்டது, பகவானுக்கு சொந்தமானது. சோ அப்ப அந்த பகவானுக்கு சொந்தமான ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம். சோ அப்போ இது என்னுடையது, இது என்னுடைய வீடு, இது என்னுடைய கார் அப்படின்னு நம்ம ஓனர்ஷிப் கொண்டாடக் கூடாது. ப்ரொப்ரைட்டர் யாரு அப்படின்னு கேட்டா, எல்லாத்துக்கும் பகவானே ப்ரொப்ரைட்டர். அந்த ப்ரொப்ரைட்டர் இருக்கும்போது இது என்னுடையது அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இல்லைங்களா? சோ அப்படி சொல்ல முடியாது. சோ ஓனர்ஷிப்பே நம்மளுக்கு கிடையாது. ஏதோ கொஞ்ச நாள் அனுபவிச்சுட்டு நம்ம இந்த உடலை விட்ட பின்ன அப்புறம் நம்ம போயிடுவோம். அது வேற ஒருத்தருக்கு சொந்தமாயிடும். நம்மளுடைய மகனுக்கோ, மகளுக்கோ, பேர குழந்தைகளுக்கோ யாருக்கோ போய் சேர்ந்துரும். நம்ம அதுல இருந்து ஒரு சின்ன ஒரு தூச கூட நம்மளால எடுத்துட்டு போக முடியாது. நம்ம வெறுமனே வந்தோம், வெறும் கையோட வந்தோம், வெறும் கையோட போக போறோம். அப்ப இது என்னோடது அப்படின்னு சொந்தம் கொண்டாடுவது எப்படிப்பட்ட முட்டாள்தனம் இல்லைங்களா? எல்லாமே பகவானுக்கு சொந்தமானது. பகவான் தான் ஓனர். அவருக்கு தான் எல்லாத்தையுமே பக்தி தொண்டில் அந்த எல்லாவற்றையுமே ஈடுபடுத்தப்பட வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களுமே பக்தி தொண்டு செய்வதற்காகவே ஈடுபடுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ எல்லாமே அவருடையது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இங்க கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. நிர்கா அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தார். கர்மம் அப்படின்னா என்னன்னு தெரியும், செயல்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த செயல்களினுடைய நடவடிக்கைகள் நம்ம முதலே தெரிஞ்சிருக்கோம். கர்மானா என்ன, விகர்மானா என்ன, அகர்மானா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா டிவோட்டிஸ்? யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணிட்டு கர்மம்னா என்ன, அகர்மம்னா என்ன, விகர்மம்னா என்னன்னு ஒரே ஒரு வேர்ட்ல சொல்ல முடியுமா உங்களால? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. கர்மானா செயல், சரிங்க. விகர்மானா தடை செய்யப்பட்ட செயல், சரிங்க, கரெக்ட். அகர்மானா செயலின்மை. செயலின்மை அப்படின்னா என்னங்க? செயலின்மைன்னா இப்ப நாங்க உங்களை கேட்டுட்டு இருக்கோம், ஆனா நாங்க பக்தியோட கேக்குறோம், நாங்க சும்மா இருக்கோம், அதுதான் செயலின்மைன்னு சொன்னீங்க நேத்தி. அதாவது உங்களுக்கு பாவமும் இருக்காது, புண்ணியமும் இருக்காது. பகவானுக்கு அர்ப்பணிச்சிட்டோம். அதனுடைய செயலுடைய விளைவுகள் நம்மை பாதிக்காது. ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. வெரி குட். உங்க பேரு வனஜாங்களா? ஆமாங்க. நல்லா கவனிச்சிட்டு இருக்கீங்க மாதாஜி. ரொம்ப நன்றி. சோ நன்றி மாதாஜி. நன்றி மாதாஜி. கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. இங்க நம்ம பாக்குறோம் ஒரு ராஜா, சரிங்களா? இந்த ராஜாவோட பேர் நிர்கா மகாராஜா அப்படின்னு பேரு. அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நிறைய தானங்கள் செய்வாரு. சோ எதுக்காக அப்படின்னா, புண்ணியங்களை வேண்டி தானங்கள் நிறைய செய்வாரு. அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது, இத நம்ம படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கதை சொல்றேன். மன்னர் நிர்கா பலனளிக்கும் தானங்களை செய்தார். ஆனால் ஒரு தவறு நேர்ந்து இரு பிராமணர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பள்ளியாக பல காலம் கிணற்றில் வாழ்ந்தார். துவாரகா அருகில் கிருஷ்ணர் நிர்காவுக்கு முக்தி அளித்தார். நிர்கா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். எனவே யாரொருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றி பக்தி சேவை செய்கின்றாரோ அத்தகைய சேவையே உன்னதமான சேவை. மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வர் அப்படின்னு இங்க சொல்றாரு. என்னங்கிறத பார்க்கலாம். இந்த நிர்கா மகாராஜா நிறைய தானங்கள், புண்ணியங்களை வேண்டி செய்தார். எதுக்கு? புண்ணியம் பலன் நோக்கி செய்தார். சரிங்களா? எனக்கு புண்ணியம் வேணும் அப்படிங்கறத நினைச்சுக்கிட்டு அவர் செஞ்சாரு. அவர் என்ன பண்ணினாரு, ஒரு நாள் அவருடைய சபைக்கு ஒரு பிராமணர் வந்தாரு. அவருக்கு 10,000 பசுக்களை தானம் அளித்தார். அந்த காலத்துல செல்வ செழிப்போடு இருந்ததுனால பிராமணர்களுக்கு வாரி வாரி வழங்குவார்கள் இல்லைங்களா ராஜாக்கள் எல்லாருமே. அந்த 10,000 பசுக்களையும் சும்மா அப்படியே கொடுக்கல. அந்த பசுக்களை எல்லாம் தங்கத்தாலும் வைரத்தாலும் மணியாலும் அலங்கரித்து அந்த மாதிரி அலங்காரம் பண்ணி 10,000 பசுக்களை தானமாக வழங்கினார்.
அவர் வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் இன்னொரு பிராமணர் வந்தாரு. அவருக்கும் அதே மாதிரி 10,000 பசுக்களை வந்து அதே மாதிரி அலங்காரம் எல்லாம் பண்ணி அனுப்பினாரு. அப்போ முதல்ல ஒரு பிராமணருக்கு தானம் வழங்கினார் இல்லைங்களா? அந்த 10,000 பசுக்கள்ல ஒரு பசு மட்டும் மேய போயிட்டு வழக்கத்தின் காரணமாக அந்த பிராமணருடைய மாட்டுக் கொட்டிலுக்கு செல்லாமல் மன்னருடைய மாட்டுக் கொட்டிலுக்கு வந்துருச்சு. இந்த விஷயம் வந்து மன்னருக்கு தெரியாது. அந்த பசு 2வது பிராமணருக்கு தானம் அளிக்கும் போது அந்த 10,000 பசுக்கள் கூட்டத்துல ஒண்ணா இதுவும் போயிருச்சு. அப்போ இந்த விஷயம் வந்து அந்த அம் முதல் பிராமணருக்கு தெரிய வருகிறது. தெரிய வந்தோனே அவருக்கு பயங்கர கோபம். அவர் மன்னர்கிட்ட வந்து நீங்க வந்து எப்படி எனக்கு தானம் கொடுத்த பசுவை எப்படி இன்னொரு பிராமணருக்கு நீங்கள் வந்து தானம் அளிக்கலாம்? நீங்கள் செய்தது தவறு அப்படின்னு ரொம்ப பேசுறாரு. ரொம்ப பேசிட்டு அப்ப வந்து மன்னர் சொல்றாரு, இது எனக்கு தெரியாமல் நடந்த தவறு. இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் உங்களுக்கு வேறொரு பசுவை தானமாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா வந்து அவர் ஒத்துக்கவே இல்லை. நீங்க வந்து பள்ளியா போகணும் அப்படின்னு அடுத்த பிறவியில் வந்து நீங்க பள்ளியாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லி சபிச்சுட்டு போயிட்டாரு. அப்புறம் வேற வழியே இல்ல. அப்புறம் அந்த அவரு மன்னர் வந்து உடலை உகுத்த பின்பு ஒரு பள்ளியாக ஒரு காட்டுக்குள்ள ஒரு பாழடைந்த கிணத்துக்குள்ள பெரிய பள்ளியாக வந்து பலகாலமாக வந்து அவர் அங்கேயே இருக்கிறாரு. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது அந்த காட்டுக்கு வந்து கிருஷ்ணருடைய பேரப்பிள்ளைகள் வந்து விளையாட வருகிறார்கள். அப்ப எட்டி பார்க்கும்போது பார்த்தா ஒரு பெரிய பள்ளி இருக்கு. சோ அத வந்து பகவான் கிட்ட போய் சொல்றாரு. இந்த மாதிரி நாங்க காட்டுக்குள்ள போனோம். அங்க வந்து ஒரு கிணறு, பாழடைஞ்ச கிணறு. அதுக்குள்ள ஒரு பெரிய பள்ளி இருக்குன்னு சொன்னோனே பகவான் வர்றாரு. பகவான் வந்து அவருடைய இடது கையை இப்படி விட்டு அவர் அந்த பள்ளியை வந்து தொடுறாரு. தொட்ட உடனே பார்த்தா அது ஒரு ராஜாவா மாறிடுது. அப்ப வந்து அந்த ராஜா வந்து தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்கிறார். என்ன தவறு பண்ணினாரு? அவர் வந்து தானம் அளித்தாரு. அந்த தானங்கள் எல்லாம் யாருடைய பெயரால் வந்து தானம் அளிக்கப்பட்டிருக்க வேண்டும்? பகவானுடைய பெயரை சொல்லி சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி தானம் அளிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர் அதை செய்ய தவறிவிட்டார். அவருக்கு வந்து பலன் நோக்கி செய்தார். எனக்கு புண்ணியம் வேண்டும். நான் வந்து ஒரு ராஜாவா இருக்கேன். என்னால தானம் செய்ய முடியும் இவ்வளோ. அப்படிங்கிற அந்த அகங்காரமும் அவருக்கு இருந்தது. சோ அவர் வந்து பகவானுடைய பெயரை சொல்லி செய்யாததுனால இந்த உலகமே வந்து பகவானுடைய சொத்து. அப்ப பகவானுடைய சொத்தை வந்து நம்ம எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கிறோம். இது வந்து எப்படி தானமாகும் இல்லைங்களா? இது வந்து தானம் அளிப்பதற்கு சமமாகாது. சோ அப்போ நம்ம வந்து எதையுமே தானம் கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாமே பகவானோடது. அப்படியே நம்ம கொடுத்தாலும் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல மனசோட இது வந்து பகவான் உங்களுக்கு கொடுக்கிறாரு. நான் வந்து ஒரு கருவிதான். இதை எடுத்து இப்படி மாத்தி விடுறேன். அவ்வளவுதான். சரிங்களா? அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு அந்த பாவத்தில் தான் நம்ம வந்து தானம் செய்ய வேண்டும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி பகவானுடைய பேரை சொல்லி தானம் செய்ய வேண்டும். சோ நான் அந்த தப்ப செஞ்சுட்டேன் பகவானே. நான் உங்களை வந்து நினைக்காம நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல கொடுத்ததுனால நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து அவஸ்தைக்கு உள்ளானேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும். நம்ம இன்னைக்கு ஒரு தானம் செய்யறோம் அப்படின்னா உன்னை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. எனக்கு இது வேணும் அப்படின்னு நான் இதை தானமா கொடுக்குறேன் பகவானே எனக்கு அதை கொடு அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து என்ன சொல்றது? அது வந்து உண்மையான தானமே கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்ய வேண்டும். அப்ப இவர் என்னத்தை எதிர்பார்த்தாரு? புண்ணியத்தை எதிர்பார்த்தாரு. அது தப்பு. சோ அத்தகைய சேவை வந்து எதையுமே எதிர்பார்க்காமல் செய்கின்ற சேவைதான் உன்னதமான சேவை. அப்படிப்பட்டவர்கள் தான் பகவானுடன் கோலோகத்தில் வசிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்டோரி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது கர்ம யோகா அல்லது கர்ம சந்நியாசா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். நேய சநித்ய சந்நியாசி யோ நத்வேஷ்டி ந காங்க்ஷதி நித்வந்த்வோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். சோ இங்க வந்து நிரந்தரமான சந்நியாசி. சந்நியாசி அப்படின்னா என்ன வந்து டெபனிஷன் அப்படின்னு இங்க பகவான் நம்மளுக்கு சொல்றாரு. எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நம்ம ஒரு செயல் செய்கிறோம்.
அதுல வந்து விருப்பு வெறுப்பு இல்லாம செய்யணும். நான் ஒருத்தருக்கு கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமா குடுக்கறது. இன்னொருத்தருக்கு குடுக்கும்போது வேண்டா வெறுப்போட குடுக்கறது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லார்த்தையுமே பகைவனையும் நம்ம வந்து இனிமே வந்து நல்லா தான் நடத்தணும். ஏன்னா அவனுடைய மனசிலும் வந்து பகவான் வந்து பரமாத்மாவாக இருக்கிறார். சோ அதனால அவங்களையும் வந்து நம்ம சமமாகவே நடத்த வேண்டும். அப்ப வந்து விருப்பு வெறுப்பு இது வந்து ஒரே நாள்ல நடந்துராது. நம்ம அதுக்கு வந்து பிராக்டிஸ் பண்ணணும். சோ இந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் வந்து யார் வந்து செயல்களின் விளைவுகளில் எனக்கு இத செஞ்சா எனக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாம செய்யறானோ அவன்தான் வந்து நிரந்தரமான சந்நியாசி. சோ எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டவன். இருமைனா உங்களுக்கு தெரியும். பகல், இரவு, இன்பம், துன்பம், மானம், அவமானம், புகழ்ச்சி, இகழ்ச்சி. யாராவது புகழ்ந்தா அப்படியே வந்து ரொம்ப ஐஸ தூக்கி தலையில வச்ச மாரி இருக்கும். யாராவது திட்டிட்டாங்கன்னா அவ்வளவுதான். என்ன செய்வோம்னே நம்மளுக்கு தெரியாது. நம்மெல்லாம் அந்த மாதிரி பந்தப்பட்ட ஆத்மாக்கள். ஆனா சன்னியாசிகளுக்கு வந்து அப்படி கிடையாது. ஒரு தடவ வந்து புத்தர் வந்து அப்படியே நகர்வலம் போய்க்கிட்டு இருக்கும்போது, அங்க இருக்கிற ஒருத்தர் வந்து அவரை வந்து அப்படி பேசுறாரு. கெட்ட வார்த்தைகளால பேசுறாரு. அங்க கூட போயிட்டு இருக்கிற அந்த சீடர்களுக்கெல்லாம் பயங்கர கோவம் வந்துருச்சு. ஆனா வந்து புத்தர் வந்து அமைதியா வராரு. அப்ப அமைதியா வந்துட்டே இருக்கும்போது சீடர்கள் கேட்கிறாரு, அவர்தான் அவ்வளவு பேசுறாரே, குருவே நீங்க வந்து ஏன் ஒண்ணுமே திருப்பி பேசாம வர்றீங்க? அப்படின்னா அவர் சொன்னதை எல்லாம் நான் வாங்கிக்கவே இல்ல. இப்போ யாராவது ஒருத்தர் கிஃப்ட் குடுக்குறாங்க. நம்ம கைய நீட்டி வாங்கிட்டாதான் அது நமக்கு சொந்தம். கைய நீட்டி வாங்கிக்கல அப்படின்னா அது நமக்கு சொந்தம் இல்லை. அதே மாதிரிதான் இதில் அவர் சொன்னதெல்லாம் நான் வாங்கிக்கவே இல்ல. அப்புறம் எப்படி அது எனக்கு வந்து சேரும்? அது என்னை திட்டியதாக ஆகும் அப்படின்னு கேட்கிறாரு. சோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து புகழ்ச்சியும் ஒன்றுதான், இகழ்ச்சியும் ஒன்றுதான். இதே மாரி நம்மள யாராவது திட்டினா நம்ம சும்மா இருப்போமா? நெனச்சு பாருங்க. நம்மனால எல்லாம் அந்த மாதிரி இருக்க முடியாது. சோ அதுதான் அவங்களுக்கு வந்து டுவாலிட்டீஸ் அப்படிங்கிறதே கிடையாது. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று விடுவார்கள். டிட்டாச்டா இருப்பாங்க. எப்படி அப்படின்னா வந்து, ம் எல்லா கடமைகளையுமே செய்வார்கள். அவங்க வந்து ரொம்ப பற்று வைக்க மாட்டார்கள். அவர்களுடைய பற்று எல்லாமே வந்து பகவான் கிட்டே வந்து மடைமாற்றி விடுவார்கள். திசை திருப்பி விடுவார்கள். பகவான் தான் நிரந்தரம் அப்படிங்கிற உண்மை அவர்களுக்கு தெரியும். சோ இப்ப இருக்கிற நம்ம வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், குழந்தைகள், அம்மா, அப்பா இது எல்லாமே வந்து தற்காலிகமானது. இந்த ஜென்மத்துல இவங்கெல்லாம் அம்மா, அப்பா, ஒய்ஃப், குழந்தைங்க. அவ்வளவுதான். சோ அவங்க வந்து இந்த பாடியே தற்காலிகமானது. இந்த பாடியின் மூலமாக இந்த ரிலேஷன்ஷிப் நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த உடலை காரணமாக வைத்து வந்த ரிலேஷன்ஷிப் இவங்கெல்லாம். சோ இவங்க எல்லாமே வந்து அசாஸ்வதம். அசாஸ்வதம்னா தற்காலிகமானது. அசத். சோ இவங்கெல்லாம் தற்காலிகம். அப்ப சத் எது? எது நிரந்தரம் அப்படின்னா பகவான் மட்டுமே நமக்கு நிரந்தரம். அப்போ நம்ம இவங்களை எல்லாம் என்ன பண்ணணும்? நமக்கு எதுவுமே செய்யக்கூடாதா? பற்று வைக்கக் கூடாதா? பாசம் வைக்கக் கூடாதா? அப்படியெல்லாம் சொல்லல பகவான். அவர்தானே இல்லறத்தை அமைத்து கொடுத்தார். அவர் வந்து என்ன சொல்றாரு? எல்லாமே அளவோட இருக்கணும். அப்ப அப்படி அளவோட இருக்கிறது தான் வந்து நம்மளுக்கு நல்லது. இல்ல ரொம்ப பற்று வச்சுட்டோம்னா, எதிர்பார்ப்பு ஜாஸ்தி ஆயிடும். அது நிறைவேறல அப்படின்னா, ஏமாற்றம் மிஞ்சும். நாம் துன்பக் கடலில் ஆழ்ந்து விடுவோம். சோ மறுபடியும் பந்தப்பட்டுக் கொண்டே இருப்போம். மறுபடியும் பிறவி எடுத்துக் கொண்டே இருப்போம். சோ எல்லா பற்றையும் பகவான் மேல வச்சிருங்க. ஆனா குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் பெர்ஃபெக்ட்டா செய்யணும். பற்று, பாசம் எல்லாமே குடுக்கணும். எல்லாமே அளவோட குடுக்கணும். அப்போ மீதி உள்ள எல்லாத்தையுமே வந்து ப முழுமையான பற்றை பகவான் மேல வச்சிரணும் அப்படின்னு தான் சொல்றாரு. சோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் வந்து சந்நியாசிகள், உண்மையான சந்நியாசிகள் அப்படின்னு இங்க சொல்றாரு. இங்க வந்து இந்த பிக்சர்ல வந்து ஒரு லேடி இருக்காங்க. அப்புறம் இங்க வந்து ஹரிதாஸ் தாகூர், நாமாச்சாரியார் என்று சொல்லப்படுகின்ற ஹரிதாஸ் தாகூர் இருக்கிறாரு. இவர் வந்து ஹரிதாஸ் தாகூர் தன் இடைவிடாத கிருஷ்ண ஜப மகிமையால் வேசியா ஸ்திரியை மனம் திருத்தி கிருஷ்ண பக்தி மார்க்கத்தில் திருப்பினார் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஹரிதாஸ் தாகூர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு முஸ்லிம் ஃபேமிலியில பிறந்தவர். சோ இவருக்கு வந்து கிருஷ்ணர் மேல மிகுந்த பக்தி. ஒரு நாளைக்கு நம்ம எல்லாம் வந்து ஒரு மாலை சொல்லுவோம், 2 மாலை சொல்வோம். இல்ல ஸ்ரீல பிரபுபாதா சொன்ன மாரி 16 மாலை சொல்றவங்க இருக்காங்க. ஏகாதசி அன்னைக்கு 64 மாலை சொல்றவங்க இருக்காங்க. இந்த மாரி எல்லாம் இருக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் இவர் வந்து ஒரு நாளைக்கு 3,00,000 மாலைகள் ஜெபிப்பார். 3,00,000 மாலைகள் ஜெபித்து விட்டு தான் அவர் வந்து பிரசாதமே எடுத்துக்குவார். அதுக்கு முன்னாடி அவர் பிரசாதம் எடுத்துக்கொள்ள மாட்டார். அப்ப ஒரு நாள் ஃபுல்லா சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். இல்லைங்களா? ஒரு நாளைக்கு தூங்குறதே வந்து 2 மணி நேரம் தான் இருக்கும். சோ அந்த மாதிரி 3,00,000 தடவைகள் வந்து
இவர் வந்து ஹரிநாமத்தை ஜபித்து கொண்டே இருப்பார். இவருக்கு காலையில எந்திரிச்சிருந்து காலையில இல்ல இவர் எங்க காலையில வரைக்கும் தூங்குறது இல்ல இல்லைங்களா? சோ 2 மணி நேரம் தூங்கி எந்திரிப்பார். அதுக்கப்புறம் ஃபுல் டைமும் வந்து இவருக்கு வந்து என்ன வேலை அப்படின்னா சாண்டிங் பண்ணிட்டு இருக்கிறது தான் வேலை. இதை பார்த்து அந்த முஸ்லிம் அவங்க அந்த சொசைட்டில இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணாங்க, இவருடைய பேரை எப்படியாவது கெடுக்க வேண்டும். இவருடைய கிருஷ்ண பக்தியை வந்து தடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட ஒரு அழகிய வேசி ஒரு ஒரு விலைமாதுவை வந்து அனுப்புறாங்க. நீ எப்படியாவது போய் அவருடைய இந்த ஜபத்தை வந்து தடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த அம்மாவும் வர்றாங்க. சோ அந்த வந்த உடனே அம்மா நான் இந்த மாதிரி வந்திருக்கேன். நான் வந்து உங்களோட பேசி பழகணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாம்மா சரி இப்படி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ஒரு நாளைக்கு 3,00,000 தடவைகள் பகவானுடைய பேரை வந்து ஜபிக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. அதனால நான் ஜபிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீ உன்கிட்ட பேசுறேம்மா நீ இப்படி உட்காருன்னு சொல்லிட்டாரு. சோ அந்த அம்மாவும் உட்கார்ந்து பார்த்தாங்க. இவரு ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. சோ இவர் வந்து அந்த அம்மாவும் பார்த்து ரொம்ப அந்த அம்மா சோர்வடைஞ்சு போய் அவங்க போயிட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் மறுநாள் வர்றாங்க. மறுநாளும் இதே கதை தான் தொடர்ந்தது. சோ இந்த மாதிரியே ரொம்ப நாள் தொடர்ந்துகிட்டே இருக்கும்போது, அப்ப வந்து அந்த அம்மாவுடைய மனசு அந்த ஜபத்தை கேட்டு, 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 கேட்டு அவங்களுடைய மனசு தூய்மை அடைந்து, அவங்களுடைய மனசு வந்து கிருஷ்ண பக்தியில் லயிக்க ஆரம்பித்து விட்டது. அப்ப வந்து அவங்க தன்னுடைய தவற்றை உணர்ந்து, அவங்க ஹரிதாஸ் தாக்கூரோட கால்ல விழுந்து, என்ன மன்னிச்சுக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. உங்களை வந்து உங்களுடைய ஜபத்தை கெடுப்பதற்காகவே நான் வந்து அனுப்பப்பட்டேன். ஆனா இப்ப என்னுடைய மனது மிகவும் தூய்மை அடைந்து விட்டது. நான் இப்ப வந்து கிருஷ்ண பக்தியில் வந்து நான் வந்து ஈடுபட வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னை உங்களுடைய சீடனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு கிருஷ்ண பக்தியை சொல்லித் தரணும் அப்படின்னு சொல்லி கால்ல விழுந்து கதறாங்க. அப்ப வந்து ஹரிதாஸ் தாகூர் வந்து அவங்கள வந்து பரவாயில்லம்மா நீ உன்னுடைய சம்பாதித்த சொத்துக்களை எல்லாமே வந்து கிருஷ்ணனுடைய அந்த சேவையில் வந்து எல்லாத்தையுமே செலவு பண்ணிட்டு நீ வந்து வா உனக்கு வந்து நான் இந்த இத ஜபத்தை வந்து உனக்கு உபதேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோ கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது தூய்மையான மனத்தை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள், நல்ல வழியில் செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் சொல்லக்கூடிய மகா மந்திரம். சோ அந்த மகா மந்திரம் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அந்த இடமே தூய்மை அடைந்துவிடும். அதை கேட்பவர்கள், அதை வந்து சொல்பவர்கள் எல்லோருடைய மனதும் தூய்மை அடையும். நம்ம இப்ப வந்து செடி கொடிகள் பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு அந்த மகா மந்திரத்தை சொன்னா கூட அதனுடைய எஃபெக்ட் வந்து அந்த செடி கொடிகளுக்கும் இருக்கும். இல்ல நம்ம வீட்டுல பெட்ஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பெட்ஸ் பக்கத்துல நம்ம பெட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பக்கத்துல வந்து படுத்துப்போம் இல்லைங்களா? அப்ப நம்ம சொல்லும் போது அதனுடைய செடிக்கும் அந்த மந்திரம் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கும் இல்லைங்களா? சோ அதுவும் அந்த அந்த நாய்க்கு வந்து அது ஏதோ குடுத்து வச்சிருக்கிற நாய். அதனாலதான் வந்து நம்ம ஜபிக்கிற வீட்டுல வந்து அது வந்து ஒரு பெட்டாக வந்து சேர்ந்திருக்கிறது. சோ அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த மகா மந்திரம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஸ்லோகத்துல பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் த்யக்த்வா கரோதி யஹ லிப்யதேன ச பாபேன பத்மபத்ரம் இவாம்பசா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவது இல்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை அப்படிங்கிறாரு. சோ தாமரை இலை பாருங்க இருக்கு, அது மேல தண்ணி ஒட்டாம இருக்கு. அந்த மாதிரிதான் நம்ம எல்லாருமே இல்லறவாசிகள் எல்லாருமே நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பர்ஃபெக்டா அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். எல்லாருக்குமே நம்ம வந்து ஆசாபாசங்கள் உண்டு. சோ எல்லாத்தையுமே வந்து அளவாக அவர்களுக்கு நம்ம காட்டணும். ஆசையோ பற்றோ எல்லாமே எதுனாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு இல்லைங்களா? சோ அளவா காமிக்கணும். சோ வந்து ரொம்ப பற்று வைக்க கூடாது. அந்த பற்றை யார் மேல வைக்கணும்? பகவான் மேல வைக்கணும். சோ நம்ம பற்றின்றி நம்முடைய கடமைகளை செய்து
அதில் கிடைக்கும் பலன்களை செயல்கள் செய்யும் போது அதனுடைய பலன்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். அதுதான் தாமரை இலை எவ்வாறு தீண்டப்படுவது, நீரால் தீண்டப்படுவது இல்லையோ அதே போல அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது பலன்களை எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணித்து விடும்போது அந்த பலன்களினால் வருகின்ற பாவமோ புண்ணியமோ நம்மை தீண்டாது. சோ நம்ம வந்து அகர்மா செய்தவர்கள் ஆகிவிடுவோம். நம்ம அக்கவுண்ட்ல எப்பவுமே நல்லிஃபைடா இருக்கும் பாவமும் புண்ணியமும். சோ எதுவுமே இல்லாம கிளீனா இருந்தாதான் நம்ம பகவான் கிட்ட போக முடியும். இங்க பிரபுபாதா வந்து ஜபிச்சிட்டு இருக்காரு. சோ வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேஷ பண்டிதா சமதர்ஷினக. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, பண்டிதா சமதர்ஷினக. சோ அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என்று அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான் அப்படிங்கிறாரு. இங்க வந்து ஒரு ஞானியோ யோகியோ அவங்க வந்து அவங்க உண்மையை கண்டவர்கள் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து டிவைனிட்டியில இருக்காங்க, தெய்வீகமா இருக்கிறாங்க. அவங்க அடைந்த ஞானத்தின் வாயிலாக அவங்களுக்கு விஸ்டம் இருக்கு, பகவான் தெய்வீக அறிவு இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு பிராமணரை பார்த்தாலும் சரி, ஒரு பசுவை பார்த்தாலும் சரி, ஒரு யானையை பார்த்தாலும் சரி, ஒரு நாயை பார்த்தாலும் சரி, ஒரு நாயை அடித்து தின்கின்ற சண்டாளனை பார்த்தாலும் சரி, எல்லாரையுமே சமமாதான் நடத்துவாங்க. சோ அந்த மாதிரி நடத்துறது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அவ்வளோ எல்லாம் நம்மளுக்கு அவ்வளோ ஞானம் எல்லாம் கிடையாது இல்லைங்களா. சோ அவங்கனால மட்டும்தான் எல்லாரையுமே வந்து சமமாக பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து நாயையும் நாயை தின்கின்ற சண்டாளனையும் எப்படி ஒன்னா பாக்குறாங்க அப்படின்னு நம்மளுக்கு வியப்பா இருக்கும். அவங்க நாயை பார்க்கும்போது நாயினுடைய மனசில் பரமாத்மாவாக பகவான் அமர்ந்திருப்பதை பார்க்கிறார்கள். சதுர்புஜங்களோட சங்கு சக்கர கதாஹஸ்தத்தோட அவர் வந்து நிற்கிறதை பார்க்கிறார். அப்போ வந்து நாயை தின்கின்ற சண்டாளனை பார்க்கும்போது கூட சோ அதே மாதிரிதான் பார்க்கிறார்கள். சோ நாயை தின்கின்ற சண்டாளனும் ஒன்றுதான் அவர்களுக்கு, நாயும் ஒன்றுதான், பசு யானை இல்ல நல்ல கற்றறிந்த ஒரு பிராமணரை பார்க்கும் போது கூட அவர்களுக்கு அதே மாதிரிதான் தோன்றும். ஏன்னா அவங்க எல்லோருடைய மனசிலும் பரமாத்மாவாக பகவான் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த மாதிரிதான் நம்ம நம்ம வந்து இல்லறத்துல இருக்கிறதுனால நம்ம வந்து குறைபாடுகளோடு பிறந்திருக்கிறோம். நம்மனால வந்து அப்படி எல்லாருமே வந்து சமநோக்கா பார்க்க முடிவதில்லை. சோ யாரு இப்ப ஒரு கல்யாணத்துக்கே போறோம் அப்படின்னா பெரிய கார்ல வந்து இறங்குறவங்களுக்கு மதிப்பு ஜாஸ்தியா இல்ல நடந்து வருகிறவர்களுக்கு மதிப்பு ஜாஸ்தியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யாரு வந்து படோடாபத்தோட இல்லைங்களா அந்த மாதிரி வர்றவங்களதான் வந்து வாங்கன்னு சொல்லுவாங்க. சும்மா சைக்கிள்ல வந்து இறங்குறவங்களையோ இல்ல சும்மா நடந்து போறவங்களையோ அந்த மாதிரி எல்லாம் வந்து யாருமே வந்து அந்த மாதிரி பாக்குறது இல்ல. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு ஒண்ணு நம்ம கூட கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா. இந்த காலம் கலிகாலம் அப்படி இருக்கு. ஆனா நம்ம எல்லாம் வந்து நம்மளுக்கு பகவான் வந்து ஒரு சான்ஸ் கொடுத்திருக்கிறாரு. இதோ பாரு இப்படி இருக்கணும், இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை எல்லாம் வந்து வழி நடத்துறதுக்காக இஸ்கான் குருமார்களையும் கொடுத்திருக்கிறாரு. நம்ம எல்லாம் எவ்வளவு லக்கி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதனால நம்மனால ஒரே அடியா ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா கூட நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மள வந்து மனசை வந்து மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கறது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த ஸ்லோகத்துல ஏகி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்கயோனய ஏவதே ஆத்யந்தவந்த கௌண்டேய நதே சூரமதே புதக. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வது இல்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால்
அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவது இல்லை. இங்க நம்ம என்ன பாக்குறோம்? ஒரு தூண்டில், ஒரு புழுவை போட்டாங்க. அதுக்கு ஆசைப்பட்டு இந்த மீன் போய் தூண்டில்ல மாட்டிக்கிச்சு. இங்க பாருங்க, ஒரு யானை ஒரு குழிக்குள்ள மாட்டிக்கிச்சு. இதுக்கு போட்ட ட்ராப் இது. இத பிடிக்கிறதுக்காகவே அவங்க இங்க எல்லாம் என்ன பண்ணிருந்தாங்க, நிறைய புல்லு, கரும்பு இதையெல்லாம் போட்டு இந்த குழிய மறைச்சு வச்சிருந்தாங்க. சோ இது என்ன பண்ணிடுச்சு? ஆசை. சோ தன்னுடைய புலன் இன்பத்திற்காக சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த புலன் இன்பத்தை, தன்னுடைய புலன்களை திருப்தி செய்ய வேண்டும் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பண்ணிடுச்சு? அந்த குழிக்குள்ள போய் விழுந்துருச்சு. கரும்பு சாப்பிட போச்சு, அந்த குழிக்குள்ள விழுந்துருச்சு. இந்த புழுவும் அதே மாதிரிதான். ஒரு புழு தன்னுடைய உணவு அப்படின்னு நினைச்சிட்டு போச்சு. அந்த தூண்டில்ல மாட்டி இருக்கிற புழு அப்படிங்கிறத அது மறந்துருச்சு. சோ என்ன பண்ணுச்சு? மறுபடியும் போய் அங்க மாட்டிக்கிச்சு. சோ இந்த மாதிரி எல்லாம் புலன்களின் தொடர்பு இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருக்கிறது. இந்த 2 துன்பங்களுக்கும் எது காரணம்? புலனின்பம். இதுவே காரணம். சோ ஆனா அறிவுடையவன் இத பத்தி யோசிப்பான். சோ இந்த மாதிரி நம்ம புலன்களை திருப்தி செய்யணும்னு போனா நம்மளுக்கு கஷ்டம் வரும். சோ நம்ம இதிலிருந்து நம்ம தப்பிச்சுடணும் அப்படின்ட்டு அதில் பங்கு கொள்வதில்லை. சோ அப்போ நம்ம யானை என்ன பண்ணியிருக்கணும்? இது நம்மளுக்கு போட்டிருக்கிற ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு அது வழித்தடத்தை மாற்றிக் கொண்டு போயிருக்க வேண்டும். சோ அப்படி அறிவுடையவர்கள் அந்த மாதிரிதான் செய்வார்கள். சோ குந்தியின் மகனே, இந்த இந்த இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆரம்பமும் முடிவும் உண்டு. சோ இந்த மாதிரி இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, அது நம்மளுக்கு நிலைச்சு இருக்குதா? இல்லை. அதுக்கு ஒரு கால அளவு இருக்குது. அதுக்கு ஒரு தொடக்கம் இருக்கிறது. அதுக்கு ஒரு முடிவு இருக்கிறது. இல்லைங்களா? சோ ஒரு துன்பமா இருக்கட்டும், இன்பமாக இருக்கட்டும், ஒரு ஆரம்பமும் முடிவும் இருக்கு அப்படிங்கிறத இன்பம் இன்பமாகவே எப்போதும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் நம்மளுக்கு. அப்ப துன்பம் வந்துருச்சுன்னா, இது எனக்கு வேண்டவே வேண்டாம். இது எனக்கு வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். சோ அந்த மாதிரி இன்பத்திற்கும் ஒரு ஆரம்பம் உண்டு, முடிவும் உண்டு. துன்பத்திற்கும் ஒரு ஆரம்பமும் உண்டு, முடிவும் உண்டு. இது ஒரு சைக்கிள் தான். இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வந்துகிட்டு இருக்கும். சோ இது இன்பம் வந்தா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறது, தாம் தூம்னு குதிக்கிறது. துன்பம் வந்தால் துவண்டு விடுவது. இது எல்லாமே அறிவுடையவர்களுக்கு இருக்காது. 2யுமே சமமாகத்தான் பார்ப்பார்கள். சக்னோதி ஹைவ யசோடும் பிராக்ஷரீர விமோச்சனாத் காமக்ரோதோபவம் வேகம் காமக்ரோதோத்வவம் வேகம் சயுக்த சசுகீ நர. ஒருவனால் தற்போது உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்துக் கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலே அவன் மகிழ்ச்சியாக இருப்பான். சோ இந்த உடலை நீக்குவதற்கு முன்பாகவே, நம்ம இறப்பதற்கு முன்பாகவே இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம இந்த வாழ்கின்ற வாழ்க்கையிலே நம்ம நம்ம இந்த புலன்களின் உந்துதல்களை நம்ம பொறுத்து கொள்ள வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும். நாக்கு சொல்லும் இன்னைக்கு இத சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும், நம்ம அதை கட்டுப்படுத்தணும். கண்ணு சொல்லும் இந்த படத்தை போய் இன்னைக்கு பாத்துறணும் அப்படின்னு சொல்லும், அதை கட்டுப்படுத்தணும். அப்புறம் நம்முடைய காமம், அந்த காமத்தையும் நம்ம கட்டுப்படுத்தணும். சோ யாரெல்லாம் கோபத்தையும் நம்ம கட்டுப்படுத்தணும். சோ இந்த உந்துதல்களை யாரெல்லாம் கட்டுப்படுத்துகிறார்களோ அவர்கள் நன்கு நிலை பெற்றவன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலை பெற்றவன் இந்த உலகத்தில் இருக்கும் போதே அவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். யாரெல்லாம் கண்ட்ரோல்டா வச்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே நம்ம இந்த உலகத்தில் வாழும் போதே, நம்ம அடுத்த உலகத்துக்கு கோலோகத்துக்கு போனா இன்பம் அனுபவிக்கணும்னு இல்லை. இந்த உலகத்தில் இருக்கும் போதே இந்த எல்லாத்தையுமே நம்ம கட்டுக்குள்ள வச்சிருந்தோம்னா நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இது இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது அமைதியினுடைய டெஃபினிஷன் அப்படின்னு சொல்லலாம். சாந்தி மந்திரம் அப்படின்னு கூட இந்த ஸ்லோகத்தை சொல்லுவாங்க. போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்வா மாம் சாந்தி ருச்சதி. போக்தாரம் அப்படின்னா நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன்.
எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன், எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன் என்பதை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். சோ எந்த யாகங்கள் செய்தாலுமே சரி, எந்த தவங்களும் தானங்களும் செய்தாலும் சரி, அந்த பலன்கள் எல்லாமே யாரை போய் சேரும் அப்படின்னு கேட்டா பகவான் விஷ்ணுவைத்தான் போய் சேரும். யக்ஞோவை விஷ்ணு அப்படின்னு சொல்றாங்க. யக்னம் அப்படின்னாவே விஷ்ணு, விஷ்ணு அப்படின்னாவே யக்னம். சோ எல்லா யாகங்களின் பலன்களுமே பகவான் விஷ்ணுவையே போய் சேரும் அப்படிங்கறத யாரெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ, சோ இந்த லோகங்களை படைத்தவர், அப்புறம் இந்த தேவர்களை எல்லாம் கட்டுப்படுத்துபவர் எல்லாமே பகவான் தான், நாராயணர் தான், விஷ்ணு தான், கிருஷ்ணர் தான் அப்படிங்கறத யாரு தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்களோ, யார் இந்த உற்ற நண்பர் யாரு, நமக்கு யாருமே இந்த கலிகாலத்துல இவங்க என்னுடைய நண்பன், உற்ற நண்பன் அப்படின்னு ரொம்ப ரேர் தான், சொல்லவே முடியாது இல்லைங்களா? என் நண்பன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க நம்மளுக்கு நாளைக்கு முதுகுல எப்ப குத்துவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. சோ இருக்கலாம், நான் எல்லாருமே அப்படின்னு நான் சொல்லல, மோஸ்ட்லி சொல்றேன். சோ 75% அந்த மாதிரி இருக்காங்க. சோ யாரையுமே இந்த காலத்துல நம்ப முடியாத நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். சரிங்களா? சோ அப்போ நம்மளுக்கு யார் உற்ற நண்பன் அப்படின்னு பார்த்தா, நம்மளுக்கு உற்ற நண்பன் பகவான் கிருஷ்ணர் மட்டுமே அப்படிங்கிற அந்த அறிவு யாருக்கு இருக்குதோ, அவர்கள் பகவானை பற்றிய முழு அறிவில் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டே இருந்தா கூட அவர்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் எல்லாமே அவர்களுக்கு ஒரு தூசியாகத்தான் தெரியும். இது எல்லாமே பகவான் அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு பெருசா ஏதோ நடக்க இருந்தது, அவரா பார்த்து இந்த சின்ன துன்பத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த துன்பத்தை குறைத்து சிறிதாக்கி எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இத நீ அனுபவிச்சுட்டு வா, இதை அனுபவிக்காம தப்பிக்க முடியாது. சோ நான் அதை சின்னதாக்கி கொடுத்திருப்பேன் அப்படின்னு நினைச்சுக்குவாங்களாம். சோ அவங்க பெருசா நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துட்டா கூட, எனக்கு நான் இதை அனுபவிப்பதற்கு அருகதையே இல்லாதவன், பகவானுடைய கருணையினாலேயே இந்த இது எனக்கு கிடைச்சது அப்படின்னு யாரு நினைச்சுக்கிறாங்களோ, அவர்கள் இந்த உலகத்தில் மிக மிக அமைதியாக வாழ முடியும் அப்படின்னு பகவான் சாந்தி மந்திரமாக்கிய இந்த ஸ்லோகத்தை சொல்றாரு. போக்தாரம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம். சோ சர்வ லோகங்களுக்கும் பகவானே மகேஸ்வரன். சுக்ருதம் சர்வபூதானாம். சோ எல்லா உயிர்வாளிகளுக்கும் உற்ற நண்பன் அப்படின்னு சொல்றாரு. போக்தாரம் யக்ன தபசம்னா அவரே எல்லா யாகங்களையும் அனுபவிப்பவர், என்ஜாயர் அப்படின்னு இந்த மூணுத்தையும் யாரு தெரிஞ்சு வச்சிருக்கிறோமோ அவர்கள் மிக அமைதியாக இந்த ஜட வாழ்க்கையில் தன்னுடைய வாழ்நாளை கழிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக பகவான் நம்மளுக்கு எடுத்து வைக்கிறார். சோ இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். சந்நியாசா அல்லது கர்மயோகா எது சிறந்தது அப்படின்னு கேட்கிறாரு. யச்ச்ரேய அப்படின்னா எது எனக்கு மிகவும் நன்மையை தரக்கூடியது, சந்நியாசமா கர்மயோகமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ பகவான் என்ன சொல்றாரு, கர்மயோகா சந்நியாசா ரெண்டுமே முக்திக்கு போகின்ற பாதைதான். ஆனால் நீ பக்தி தொண்டில் செயல்படு, கர்மயோகா கிருஷ்ண உணர்வில் உன்னுடைய கர்மங்களை செய், அதுதான் உனக்கு சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. நிஷ்காம கர்மா கர்ம பந்தம் இருந்து விடுவிக்கிறது. நிஷ்காம கர்மா அப்படின்னா எல்லாத்தையுமே பகவானுடைய பேரை சொல்லி நம்ம பகவானுக்கே அர்ப்பணிச்சு செய்யும் போது நம்ம அதனுடைய விளைவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்கிறோம். குர்வன் அபின லிப்யதே. சோ அந்த கர்ம பந்தத்திலிருந்து நம்ம விடுபட்டு விடுகிறோம். அந்த பாவமோ புண்ணியமோ எதுவுமே நம்மளுக்கு சேராது. சோ கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. பகவானே இந்த லோகங்களுக்கு எல்லாமே அதிபதி, எனக்கு அப்படின்னு எந்த ஓனர்ஷிப்பும் நான் கொண்டாட முடியாது. இங்க இருக்கிற எல்லாத்தையுமே பகவானுடைய பக்தி தொண்டில் தான் ஈடுபடுத்தப்பட வேண்டும். சோ பகவான் போக்தாராம் யக்ன தபசாம், அவரே எல்லா யாகங்களுக்கும் அனுபவிப்பாளர், அவரே எல்லோருக்கும் உற்ற நண்பர், இந்த தேவர்களையும் அண்ட சராசரங்களையும் பரிபாலிப்பவர் அவரே அப்படிங்கிற அந்த உண்மை யாருக்கு தெரிந்திருக்கிறதோ அவர்கள் இந்த ஜட உலகிலே அமைதியாக வாழ முடியும். நாத்வா மாம் சாந்திம் ருச்சதி அப்படின்னு இந்த பகவான் 5th சாப்டர்ல நமக்கு இந்த விளக்கங்களை எல்லாம் தந்திருக்கிறார். சோ இதோட இந்த சாப்டர் முடிவடைகிறது. நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன்.
ஹேமலதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க சொல்லுங்க. இப்போ ஹரிதாஸ் நீங்க சொல்லிட்டீங்க, நான் இது சொல்லிட்டுமா? பரதர் முனி. நீங்க எதுனாலும் சொல்லுங்க மாதாஜி. சரி, ஓகே மாதாஜி. எல்லாருக்கும், எல்லா டிவோட்டிஸ்க்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வந்து பரத முனியோடைய கதையை சொல்ல போறேன். பரதர் வந்து அவர் ஒரு ராஜாவா இருந்தார். அவர் ஒரு 1000 வருஷ காலம் அவர் ராஜ்யம் செஞ்சுட்டு அவர் வானப்பிரஸ்தம் செய்யறதுக்கு காட்டுக்கு போயிட்டார். அப்போ அங்க அவருடைய இது வந்து தபஸ் பண்ணிட்டு அவருடைய காலத்தை கழிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு இவர் வந்து காலையில நதியில நீராடின்ட்டு சூரிய பகவானுக்கு அர்க்கியம் கொடுத்துட்டு இருக்கிற சமயத்துல ஒரு ஒரு மான் அவருடைய கையில வந்து விழருது. அது எப்படின்னா, அதோடைய தாய் மான் வந்து ஒரு புலிகிட்டேந்து தப்பிச்சுட்டு வரும்போது அது பிரசவிச்சுட்டு அது அப்படியே செத்து போயிடுறது. அந்த அந்த மான் வந்து இவருடைய அர்க்கியம் பண்ணிட்டு இருக்கும்போது நதியில வந்து இவருக்கு வந்து கிடைக்கிறது. அப்போ இவர் வந்து அதை காப்பாத்தி அப்படியே விட்டிருக்கணும். அதை காப்பாத்தி நதியில கொண்டு மீன் கரையில கொண்டு போய் அதை விட்டிருக்கணும். ஆனா இவருக்கு அதை காப்பாத்தினதுல அவருக்கு அவருடைய நில தடுமாறி அந்த இது மேல, அந்த மான் மேல ரொம்ப அன்பு வச்சிடுறார். அந்த மானை காப்பாத்தினதும் இல்லாம அதை தாய் இல்லையே அப்படின்னுட்டு அதுக்கு வந்து பால் ஊட்டி இது பண்ணி ரொம்ப பாதுகாப்பா அது மேல ரொம்ப பிரியம் வச்சிடுறார். அவர் காட்டுக்கு வந்த நோக்கம் வந்து தபஸ் பண்ணி எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு கடவுளை நினைக்கணும்ன்ற அந்த இது போய் அவரோட ஒரு பந்தத்துல போய் மாட்டின்றார். அந்த பாசம் வச்சுடுறார் அந்த இது மேல, அந்த மான் மேல. அப்போ அவருடைய அந்த ஒரு நாளைக்கு இது காட்டுக்கு பக்கம் வேற மானை பார்த்துட்டு போனோன்னு இவர் அந்த ஏக்கத்திலேயே அது விட்டு போயிடுத்தோன்னுட்டு இவர் இதுவாகி மரணம் கிட்டக்க வந்துடுது. ஆனா மரண தருவாயில அது திரும்பி வருது. அது வந்து அவரை பார்க்கும்போது இவர் அதை பார்த்துட்டே இவரோட உயிர் போயிடுறது. அது அப்படி போனதுனால அவர் வந்து அந்த அடுத்த ஜென்மத்துல வந்து ஒரு மானாவே பிறக்கிறார். மானாவே பிறந்தா கூட அவருக்கு பூர்வ ஜென்மம் ஞாபகம் அவருக்கு இருக்கு. ஏன்னா அவருக்கு இந்த கொஞ்சம் தபஸும் கொஞ்சம் இதுவாகவும் காமி பக்தியிலையும் இருந்ததுனால அவருக்கு வந்து அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் இருந்ததுனால அவர் வந்து ரிஷி தபஸ்கள் எல்லாம் உபனிஷதும் இதுவும் யாகம் பண்ற இடத்துக்கு பக்கத்திலேயே போய் இவர் வந்து மானாக அங்க மேய்ஞ்சிண்டு அங்கேயே அதை கேட்டுண்டு அங்கேயே இருக்கார். அப்படியே அவருடைய அந்த ஜென்மமும் போய் அதுக்கு அடுத்த ஜென்மத்துல அவர் வந்து ஆங்கிரச கோத்திரத்துல போய் அவர் ஒரு ஒரு அவதாரம் அடுத்த ஜென்மத்துல அவர் எடுக்கிறார். அந்த எடுத்த போது அவருக்கு போன ஜென்மத்திலையும் அதுக்கு முன்னாடி இருந்த ஜென்மத்துல நடந்ததெல்லாம் அவருக்கு தெரியும். அந்த தப்பு அவர் திரும்பி பண்ணிடக்கூடாதுன்னுட்டு பிறந்ததுல இருந்தே அவர் வந்து பேசாம எந்த இதுவுமே தெரியாம ஒரு ஜடம் மாதிரி அவர் இருந்ததுனால அவரை எல்லாரும் ஜடபரதர் ஜடம் அப்படின்ற மாதிரியே இது பண்ணியிருந்தார். அந்த ஜென்மத்துல இருந்த அவருடைய தகப்பனார் வந்து அவருக்கு ஏன்னா ஆங்கிரச கோத்திரத்துல பிறந்ததுனால அவருக்கு பூனெல்லாம் போட்டு எப்படியான ஒரு காயத்ரி ஜபத்தியான அவருக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னுட்டு எவ்வளவோ அவர் வந்து ட்ரை பண்ணியும் அவர் வாயே திறக்கல. அவர் ஊமை மாதிரி இருந்தார். எதுவுமே ஒரு பைத்தியம் மாதிரி இருந்தார். ஆனா சும்மா இல்லை, வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் அவர் செய்வார். யார் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் செஞ்சு கொடுப்பார். எந்த சாப்பாடும் அவருக்கு வந்து அவர் தாய் தகப்பனார்லாம் தவறி போயிட்டா அவர் அண்ணா மன்னிக்கிட்டதான் அவர் இருந்தது. அதனால அவ என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அவர் அதை ஒரு இதுவும் இல்லாம டேஸ்ட் கிடையாது, எதுவும் கிடையாது, ஒரு ஜடம். என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவார், என்ன வேலை செஞ்சாலும் அது செய்வார். அப்படி அவருக்கு வேலையை இது பண்ணிட்டு இருந்த போது ஒரு மரத்தடியில அவர் ஒரு நாளைக்கு படுத்துட்டு இருந்த போது ராஜாவை அந்த சைடா அந்த ஊர்ல ரகுநனன் அப்படின்ற ஒரு ராஜா அவர் வந்து பல்லக்குல தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லாம ஆனதுனால இவரை பார்த்துட்டு இவர் கொஞ்சம் நல்ல ஆதான பாகுவா அப்படி இருந்ததுனால கொஞ்சம் வந்து இதை கொஞ்சம் தூக்குறியாப்பா அப்படின்னுட்டு இவரை அழிச்சுட்டு போனார். இவரும்
அதை தூக்கிட்டு போகும்போது கீழே மண்ணில ரொம்ப எறும்பெல்லாம் போயிட்டு இருந்தால அதை எங்கேயானு நம்ம முதிச்சிடக்கூடாதுன்னுட்டு அவர் கொஞ்சம் குதிச்சு குதிச்சு அதுல முதிக்காம போனார். அப்போ என்ன ஆகும், இந்த பல்லக்கு வந்து நம்ம அப்படி குதிக்கும் போது அது ஷேக் ஆகும் இல்லையா? அப்போ உள்ள இருந்த அவருக்கு ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்தது. இது யார் இது இப்படி ஒழுங்கா தூக்கிட்டு போகாம இப்படி இது பண்றாருன்னுட்டு அவருக்கு திருப்பியும் அதே மாதிரியே பண்ணும்போது அவர் இறங்கி வந்து இந்த யார் நீ, என்னத்துக்கு இப்படி நீ பண்ற அப்படின்னுட்டு அவர் கொஞ்சம் இது பண்ணும்போது, நீ உள்ள இருந்துட்டு நீங்க உங்களுடைய சௌகரியத்தை பார்த்துட்டீங்க, ஆனா நான் கீழே இருக்கிற புழு பூச்சி எறும்புகளுக்கு தீங்கு வந்துடக்கூடாதுன்னுட்டு நான் அந்த இதை பார்த்துட்டு நான் நடந்தேன் அப்படின்னுட்டு சொன்னோடனே, இந்த ரகுவனன் யாரு அப்படின்னா அந்த மானா இருந்தார் தெரியுமா, இவர் காப்பாத்தினாரே ஒரு மான், அந்த மான் தான் இந்த ஜென்மத்துல வந்து அந்த ராஜாவா பிறந்திருக்கு. இது நாள் வரைக்கும் அந்த ஜடமா அவர் சொந்த தகப்பனார் சொல்லும் போது கூட அவர் ஒண்ணுமே பேசாத இருந்த போது இந்த ரகுவனன்ட்ட மட்டும்தான் அவர் வாயை திறந்து பேசினார். அப்போ இந்த அவருக்கு வந்து கொஞ்சம் இந்த சாமி பக்தி எல்லாம் இருந்ததுனால அந்த ரகுவனன் ராஜாவுக்கு இவர் சொன்ன இது வந்து அவருக்கு ஒரு பொறுக்கு தட்டின மாதிரி அடுத்து ஒரு ஸ்பார்க் வந்த மாதிரி, ஐயோ இவர் ஒரு பெரிய ஒரு ஞானி போல இருக்கு, நம்ம வந்து தப்பா அவர்கிட்ட ஏதோ பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே ரொம்ப மன்னிப்பு கேட்டு, நீங்க எனக்கு சிஷ்யனா நீங்க என்னை ஏத்துக்கணும் அப்படின்னுட்டு இது பண்ணும்போது, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கோ, நான் இந்த மாதிரி தெய்வ பக்தியில நான் போனோமானா என்ன பண்ணணும் அப்படின்னு எல்லாம் கேட்டபோது, நான் ஏதாவது யாகம் பண்ணணுமா, பாகவதம் படிக்கணுமா, உபநிஷத் படிக்கணுமா அப்படின்னுட்டு என்னென்னமோ கேட்டபோது, இதெல்லாம் நீ எதுவுமே பண்ண வேண்டாம், ஒரு தூய்மையான பக்தர் யார் இருக்காரோ அந்த பக்தனுடைய கால் தூசியை எடுத்து நீ நெத்தியில இட்டுண்டாலே நீ நல்ல சாமியோடைய இதுல நீ பக்தியில நீ போயிடுவ அப்படின்னுட்டு அவருக்கு சொல்ற. அந்த ரகுவனன் தான் ரொம்ப புண்ணியம் பண்ணினவன். ஏன்னா அதே நாளா யார்கிட்டயும் பேசாத இவர் வந்து அவனுக்கு அதனால ஒரு புண்ணியம் கிடைச்சு அவன் நல்ல வழியில போட்டோம் அப்படின்னுட்டு இவர் நினைச்சதுனால அவனுக்கிட்ட அந்த உபதேசத்தை அவர் வாயை திறந்து சொன்னார். இதுதான் இந்த ஜடபரதருடைய கதை. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ.